பகவாய் துயரம்பும் நல்ல குணமதிகை மால்மருணை கோபுரத்தில் வீட்டிருக்கும் அப்பன் கணபதியை கைதொழுதா காலே வாக்குண்டாம் நல்ல மனதுண்டாய் மால் மலராய் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்குண்டு ரூபாய் துருமேனி தும்பிக்கையான் ஒன்பாதம் தப்பாமல் சார்பாம் தமைக்கே மார்பும் சிறுகண்ணோ பானை போல் பெருவயரும் பாங்கான புனுலகும் தானே எனதொன்றியே எனதுள்ளத்தில் அயவாய் வாழும் விநாயகா நானே வந்து உமது பாதம் பணிந்தேன் ஓம் கணபதியே கலையுடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீட்டிருப்பாள் என்னை நேயமுடன் போதி வைப்பாய் நிமலைகளை வாணி அம்மா சிறு சேயன் உனை வணங்கி செந்தமிழை நாங்கள் பாடுவதற்கு எங்கள் நாவினில் வந்து செய்தருவாய் நான்கு முகனார் தேவிய பார்க்கினி நாயகா பெரிய சுவாமியே உன் கருத்திறங்கி தீர்க்கின்ற நாயகா பெரிய சுவாமியே தினமும் முயன்றே பார்க்கினி நாயகா பெரிய சுவாமியே பலபினினோ பார்க்கினி நாயகா பெரிய சுவாமியே உன் மலரடி பாதம் பணிந்து வந்தோமே கடகமிட்டிடும் செங்காட்டு நங்கையுடன் கமரி சுந்தரி குட்டால நங்கையோ பூத்திருந்திடும் சித்திர சபாபதி பொங்குமாங்கடல் சங்கை முழங்க குட்டால மேலவாசலில் தென்படலாய் வீட்டிருக்கும் எங்கள் வேதனான பெரிய சுவாமி வந்து விடை கொடுத்து எங்களை காத்தருள்வாயே அண்டரம் துயரம் போக்க அயோத்தி மாநகரில் வந்து பிறந்த ராமா அண்ட காருண்யம் சென்று தென் சமுத்திரத்தின் மேல் ஓரணையாய் கெட்டி கொண்டல்
ராவணனை மாய்த்து கோதண்டம் கையுள் ஏந்தோ ராமா ராமா ராகவா பண்டரியே கண்ணா உன் பொன்னடி பாதம் போற்றி வந்தோமே பற்றாத பொய்யை கண்டு வடநாடு மலை கண்டு மலைமேல் இருக்கும் திருமலை முருகா உற்றார் ஒருவரும் இல்லை உமையாள் தனக்கு திருமகனே உற்றாடை தந்த அடியணி ஆட்கொள்ளுவாய் குமரேசா எந்தன் மனத்துள் விஸ்தாரமாகவே புள்ளிமயில் ஏறி வள்ளி தெய்வ யானையுடன் வர வேண்டும் எனதருகே முருகா பஞ்சாஜரத்தில் இருசோழி முக்கணி பார்வதியா தஞ்சம் என்றோரை ஊட்டி வளப்பாய் நம்பிக்கை தயாபதிய அஞ்சலம் என்போருக்கு அருள்வாய் புரிவாய் நம்பிக்கை ஏழை வஞ்சகமில்லா உள்ளத்திலே வந்தருள் புரிவாய் இந்த அழகாய கிளை செவல் நைனார் குலத்தில வடக்கு முகமாக கொழுவிருந்து வையக மக்களை எல்லாம் காத்து கொண்டிருக்கும் அப்புச்சடை அழகி 1000 கண்ணுடையால் முப்புறத்தை ஆண்ட 3 முகம் கொண்ட அம்பிகை முப்புடாதி வந்தருள் புரிவாய் ஜம்போ அறிவோ நமேவாய தேவிநாயக உமை அடியவர் பணிதரும் மருதரும் ஏதனே ஆதியோ அந்தமுமான பொருளே ஐந்துகர தொந்தி தோணே சம்போ ஐந்துகர தொந்தி வாயா தோணே ஐயனே ஐந்துகர முன்பேரி வாய சொல்லிக்க அன்னை அப்பளம் முடுபலம் முக்கணி சர்க்கரை அவளோடு கடலைய மரஜன செய்ய எல்லே போரி கடல் இடித்தவள் பச்சரி போட்டுடன் மாவு விளாத்தங்கள் எட்டிலே தோசையும் ஜகல பலாத்தமா இத்தனையோ நச்சவையே அழைப்பே தப்பாமல் நாவில் வந்து உதைப்பாயோ புகழவள் திருமகள் அறியவே ஒரு மகள் கொண்டு கண்ணில் நிறைந்த ஜீவ அப்பனே புகழ்ந்து நாயப்போடு ஊமை பாடுவே
மலர் ஜோதி மலர் அறியவே ஒரு மலத்தை நாட்டவே அப்பனே விரும்பி நான் உனை தோளு வாடி வேலவா சம்போ விரும்பி நான் உனை தோளு வாடி வேலவாயே ஏனே வள்ளியால் தினை புனத்தில் வருங்கிலிதனை மகள் வள்ளியா நம்பி மகள் வள்ளியா வள்ளியால் தினை புனத்தில் வருங்கிலிதனை விரட்ட வாய்த்தேதினை மாவே உண்டே வேலவா வழி வழி திருமலை ஐயனே மாறுபடாஜுரர் தலை மாறுபடாஜுரர் தலை முடன் ரகுராம உன் புகழை நாங்கள் பாட பாம இட்டே முடன் ரகுராம வில்லிலங்கதைகள் பாட தந்தனை தனைத்ததாலம் போடவே தாளம் போடவே துந்தனை தகிட தாளம் போடவே தாளம் போடவே கணவேதியே எங்கோருவே கணவேதியே எங்கோரு கனவிலையும் உனை மர குணவதியே அருமுக கூஞ்சரமா உனை பாட பாடுவேனே நானு ஒன்னே பாடுவேனே நானு ஒன்னே பலகால உனை தொழுவே பலகாலம் ஐயனே தேடுவேனே ராம உன்ன தென்னாடு தேசமெல்லாம் கண்கொடுத்த காளி அம்மா கதைக்கருள வேணும் அம்மா வனவிருக்கும் வனக்கிளியே வாக்கில் வந்தார்கள் புரிவா இடமிருக்கும் எதை மகளே இடமிருக்கும் எதை மகளே அம்மா எனக்கருள வேணும் அம்மா பிரம்மபீடம் பிறந்த வேளா இங்க பிரம்மஜி பேச்சி அம்மா இங்க மாய பேச்சி மணி பேச்சி அம்மா மங்கவன பேச்சி அம்மா உனக்கு 4 முகம் 8 கையா உனக்கு எரிக்க முகம் சிவந்த கண்ணா ஏ பிரம்மஜி பேச்சி அம்மா உனக்கு யாக போக ஜடையழக மாலால பிள்ளதும்பா ஏச்சி மஞ்சனையால் பிள்ளதும்பா ஏ கோலக்காரி பேச்சி அம்மா ஏ பேச்சிய உன்னோட குழந்தைக்கு அருள் புரிவா அம்மா ஐயா சுடர் ஒளிவில் பிறந்தவரா எங்க செஞ்சுடல மாயாண்டி ஐயா மணி விளக்கில் பிறந்தவரா எங்க மாயாண்டி மதி கொழுந்தோ சுடலை
மல்லிகப்பு வாசகம்மா அது முண்டமா பிறந்தவரா எங்க சத்ராதி முண்ட சுவாமி சுடலை பிறந்ததெல்லாம் கைலாசம் எங்க மாயாண்டி மாசுடலை நீ வளர்ந்ததெல்லாம் தில்லைவானோ எங்க நயினார் குளஞ்சொடல ஐயா நீ மையானம் போன தெய்வம் எங்க நயினார் குளம் மாயாண்டி நீ மாண்டவனம் தின்ன தெய்வம் ஏ ஈச மகன் சொடல ஐயா ஐயா சுடல ஐயா ஐயா எனக்கு அருள வேணும் ஐயா ஈசன் மகன் இது ஐயம் வந்திது அவரையா 61 வந்திகளாடோ 21 கூட்டரவா ஏ ஐயம் வந்திது அவரைகள் எனக்கு அருள் புரிய வேணும் ஐயா எனக்கு அருள் புரிய சாமி எடறி எழுத்தறி எடறி எழுத்தறி ஏட்டில் உள்ள வகை அறிய எடறியா நாளையில எங்களை எழுத வைத்தார் அம்மா அப்பா அம்மா அப்பா ஐயா நாளையில சாமி பாடறியம் படிப்பறி பாட்டில் உள்ள வகையறி பாடறியா நாளையில படிக்க வைத்தார் என் குரு சொல்லி வைத்த அண்ணாவி சொப்பனத்தில் மறப்பதில்லை கட்டு வைத்த அண்ணாவி கனவிலையும் மறப்பதில்லை நெஞ்சொரு நாள் மறந்தாலோ நெஞ்சொரு நாள் மறந்தாலோ அண்ணாவிய நினை ஒரு நாள் மறப்பதில்லை நினை ஒரு நாள் மறப்பதில்லை அரடே சீமையேடுகடலோ தெங்காஜி முக்கடலோ சீமையெல்லாம் பேர் விளங்கோ தாத்தா சீவநல்லூர் புலவர் பாதம் புலவர் பாதோ ஐயா பேர் விளங்கோ ஐயா ஜீமே எங்கோ எடுகடலாம் ஏ தெங்காஜி முக்கடலாம் ஏ ஜீமையெல்லாம் பேர் விளங்கோ எங்க ஜீவனல்லு நகரதில தாத்தா அவதரித்த போல வருதான் ஏ மண்டிடமா இருந்தாலும் தாத்தா மணி கொண்டு பேச வைப்பார் தாத்தா கைக்கிளைய இருந்தாலும் தாத்தா கலகலன்னு பேச வைப்பார் இந்த மாநிலத்திற்கு அதிபெற்ற அதே மண்டலத்தில் புகழ் படைத்த அதே புகழ் படைத்த தாத்தா மாட சுவாமி புலவர் பாதம் மண்டலத்தில் சிவநல்லூர் மாட சுவாமி எங்க செந்தாளம் பூச்சரியும் அந்த சிவநல்லூர் நகரதில அரடே அவதரித்த புலவருதான் ஐயா பெரிய புலவருதான் தாத்தா
ராமாயணம் எங்கள் பாடும் தாத்தா சொல்லுக்கு சொல்ல அர்த்தம் சொல்லும் தாத்தா சுதிதவர மணி மாற இந்த தியாசம் எல்லாம் பேர் விளங்கும் தியாசம் எல்லாம் பேர் விளங்கும் தாத்தா செல்லை சுவாமி புலவர் பாதம் சிவநல்லூர் செல்லச்சாமி ஜீமேடு கடலோ தெங்காஜி முக்கடலா அந்த ஜீமையில பேர் விளங்கும் எங்க ஜீவநல்லூர் நகரதியில அவதரித்த புலவருதான் கல்கிளையாயிருந்தாலும் தாத்தா கலகலன்னு பேச வைப்பார் தாத்தா ஆடாத தெய்வங்களே தாத்தா ஆட வைத்து பார்த்தவரா அதே பேசாத தேவதைய தாத்தா பேச வைத்து பார்த்தவர் தான் ஏழச்சதிவாம் பார்த்ததுவோ ஐயா பார்த்தது தாத்தா லட்சுமண புலவர் பாதம் லட்சதீபம் ஐயா கட்டு ஒரு கலங்கானோ கதிர்வழக்கு நெல்விலையோ கடையநல்லூர் நகரதியிலே அவதரித்த புலவருதான் தாத்தா கட்டு கட்ட கவிகள் பாடும் கட்டு கட்ட கவிகள் பாடும் தாத்தா கணேச புலவர் பாதம் ஒரு கலங்கானோ உனக்கு நெல்விலையோ கடையநல்லூர் நகரதியில அவதரித்த புலவருதான் ஐயா தொப்பையவர் வருவாரானால் அங்கே தொண்டர் படை எதிர்பார்க்கும் அருடை எந்தனப்பா வருவாரானால் எடுகடலும் எதிர்பார்க்கும் இந்த மாயாண்டி சுடலைக்கென்று இந்த மண்ணுலகில் பிறந்தவர் தான் இந்த மண்டலத்தில் புகழ் படைத்த ஐயா மாநிலத்தில் கீர்த்தி பெற்ற அதனுடைய மாடந்திரு ராமம் பெற்ற ராமம் பெற்ற அப்பா மாட சுவாமி புலவர் பாதம் அண்ணே ஒருவர் குருவர் குருவேர் உலகத்தில் அனைவரும் குருவினுடைய கொண்டு வந்த குருவிரே கூட்டு காலே பரம்போருளா அவ குருநாமகே
நினைத்தால் தமிழ் மணக்கும் இங்கே நெல்லை மாமாவட்டம்மா அதை சேர்ந்ததொரு நகரந்தான் அரடை கிள்ளை கொண்டு நீதி செய்யும் இது கீழச்சவள் நகரந்தான் இந்த நாடதில உயர்வு பெற்ற எங்க நயினார் குளம் தன்னதில கால்வாய்க்கு வடபுறத்தில் அது அருள் புரியும் தெய்வந்தான் ஐயனுக்கு ஐயன் ஐய மெய்யனுக்கு மெய்யன் இந்த கீழைச்செவல் நயினார் குலத்திலே கால்வாய்க்கு வடபுறத்திலே அவதரித்த தெய்வம் ஐயனுக்கு ஐயனான அதாவது தெக்கப்பட்டி அருகாமையில இருக்க குறிச்சிக்குளம் கரையில் இருக்கிற அந்த குறிச்சிக்குளம் கரையில இருக்கிறார் அனந்த பற்பனாத சாசா ஐயனுக்கு ஐயன் மெய்யனுக்கு மெய்யன் அரிகர புத்திரன் தர்மசாசா அனந்த பற்பனாத சாசா அவர் தான் இன்னைக்கு இரவு பிறக்கணும் அல்லவா இந்த கீழச்செவல் நயினார் குலத்துக்கு இந்த கால்வாய்க்கு தென்புறத்தில் இருக்கக்கூடிய கருப்பசாமி கோயிலுக்கு முதலாக நம்ம இந்த ஊருக்குள்ள முதலாக அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் அந்த கோயிலுக்கு வந்த இடத்துலதான் இதே வில்லுமேடையில வச்சுதான் இந்த கோயிலுக்கு அட்வான்ஸ் தந்திருக்காவும் ஆமா வைகாசி மாசம் இது 3வது வேலைக்கிழமை அல்லவா விடிஞ்சா 3வது வெள்ளி ஆமா அதே போல அந்த ஆலமரத்து கோயிலுக்கும் நம்ம தான் வர ஆடி மாசம் ஆடி தலை செவ்வா அதனால அந்த ஒரு கோயிலுக்கு வந்த இடத்துல இந்த 2 கோயிலுக்கும் இதே மேடையில அந்த கொடையில அன்னைக்கு அட்வான்ஸ் வாங்கணும் அதனால 4 தவறுனாலும் நாளைக்கு தவறாதான் அதனால இந்த கீழச்செவல் நயினார் குலத்திலே கால்வாய்க்கு வடபுறத்தில் குழுவிற்கு ஆண்டவன் மாயாண்டி சொடலி உடைய வாசல்ல இன்னைக்கு இரவுக்கு ஐயனுக்கு மெய்யனுக்கு மெய்யனான என் அரிகர புத்திரன் அனந்த பற்பனாத சாசா பிறக்கணும் நமக்கு கொடுக்கப்பட்ட டைம் 1 மணிக்கு ஐயம் பிறக்கணுமா அதனால சபையோர்களே பெரியோர்களே சபையோர்களே பெரியோர்களே சபை நிறையும் தாயுமாறு வந்திருக்கும் ஐயாமாறு வரவிருக்கும் பெரியோர்களே தொப்ப மகம் பெருமாள் சாமியினோட வாசலில சாசங்கத பாட போறோம் ஐயாவோட வாசலில ஐயங்கத பாட போறோம் அறிந்து நாம் பாடினாலும் அறியாம பாடினாலும் 6 விலை 100 குட்டோ 6 விலை 100 குட்டோ எங்களை ஆதரித்து அனுப்ப வேணும் பாதிமதி மால் மழுகும் பாதிமதி மால் மழுகும் கங்கையோடு பாம்பணிந்து பார்வதியை மனம் புரிந்தோ ஆதி சிவனது மோகமது கலியுதமாக அச்சுதன் என் பெருமாள் இருகரத்தினால் ஏந்த சோதிமதி ஒளிவு விளக்கு போல மாமசாமி 5 மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க மேதினில் ஐயனுக்கு ஐயனாகவும் அரிகர புத்திராதி தர்மசாசாக்களாகவும் அனந்த பற்பனாத சாசா வந்து பிறந்த விவரங்களை வில்லினில் விருத்தமாக சொல்வோமே வாஜம்புவி உலகமெல்லாம் வாஜம்புவி உலகமெல்லாம் அரக்க வரிசையுடன் ஆண்டுவாரா தியாஜம்புவி உலகமெல்லாம் அரக்கன் திறமையுடன் ஆண்டுவாரா யாஜுர மன்ன வல்லரக்க ஒரு கடமை வாங்கி அதையாத மணியும் கேட்டு எல்லை இல்ல பாதாளத்தை எல்லை இல்ல பாதாளத்தை அரக்க இன்பம் மூடன் ஆண்டுவாரா
என்று அரக்க ஆகாத சட்டம் போட்டான் அரசு செய்யும் அரக்கனுக்கு என் மந்திரி அம்பிரதானியா மந்திரி அம்பிரதானியா உனக்கு மட்டும் உள்ள சைனியம்மா காவலரா ஏவலரா அரசு செய்யும் அரக்கனுக்கு தண்டர்களாம் தலையாரியா ஆதிபாதாள உலகத்தை ஆறில் ஒரு கடமை வாங்கி அஜயாத மணியும் கட்டி எல்லை இல்லாத பாதாள உலகத்தை எல்லாம் இன்பமோடு ஆண்டு கொண்டிருக்கிறான் ரிஷிமுகாவர்ணனுடைய ஒரு மகன் திருமகன் வல்லமையோடு பிறந்தவன் வல்லவன் அரக்கர் குலத்திலே அவதரம் செய்தனால அவன் பேர் வல்லரக்கன் ஆறில் ஒரு கடமை போட்டான் அவன் போட்ட ஆறில் ஒரு கடமை என்ன தெரியுமா 6 கோட்டை தவசு தானியங்கள் நம் இருக்கக்கூடிய பூமியில விளைந்தால் 5 கோட்டையை அரக்கனுக்கு கப்பப்பணம் காணிக்க பணமா கட்டணுமா ஒரு கோட்டை நெல்ல மட்டும் பாடுபடுத சம்சாரி வச்சுக்கோன்னு சட்டம் போட்டான் ஐயா உழுதவன் கணக்கு பார்த்தா ஒண்ணு கூட மிஞ்சல கூட மிச்சம் இல்ல ஆமா இப்ப உள்ள விலைவாசி அப்படித்தானே இருக்கு அதனால அசுரன் மன்னன் வல்லரக்கன் போட்ட சட்டம் உலகத்துக்கு ஏக்காத சட்டம் போட்டான் 6 கோட்டை விளைந்தால் 5 கோட்டை அரக்கனுக்கு கொடுத்துட்டு பாடுபடுத சம்சாரி எவ்வளவு காலம் வச்சு சாப்பிட முடியும் அந்த ஒரு கோட்டைய ஒண்ணு செய்ய முடியாது இப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சியும் இந்த அசுரரக்கன் நடத்தி கொண்டிருந்தான் அது மட்டும் இல்லாமல் கோயில் எல்லாம் அடைக்க சொன்னா கோயில் எல்லாம் அடைக்க சொல்லி கொல்லாத வல்லரக்க பூஜை செய்யும் பூசாரி உடவி தட்டி அடிப்பான் அசுர மன்ன வல்லரக்க சிவனாராமன் சொன்ன வேற சிரச ரெண்டாருப்பான் கடவுள் நாமன் சொன்ன வேற கழுத்த ரெண்டாருப்பானோ பகவான் அவன் சொன்ன வேற அரக்கம் பாதகங்கள் செய்யுவானா சொன்ன வேற அரக்கன் திருநீரு பூச மாட்டான் ஆஜுரமண்ண வல்லரக்க கடவுளையும் வணங்க மாட்டான் அரக்கன் காவி கட்டி கெட்ட மாட்டான் பகவானவன் சொல்ல மாட்டான் பாவி பஞ்சாச்சரம் பூச மாட்டான் ஜீவனார வணங்க மாட்டான் அள்ளி திருநீரு பூச மாட்டான் அப்பேற்பட்ட வல்லரக்கன் கோயிலுக்கு போக மாட்டான் குலதெய்வத்தை கும்பிட மாட்டான் சிவனுடைய நாமத்தை சொல்ல மாட்டான் திருநீரு நெத்தின பூசினதே கிடையாது கடவுள் நாமத்தை சொல்ல மாட்டான் காவி வெட்டி கட்டினதே கிடையாது பகவானே வணங்க மாட்டான் பஞ்சாச்சார நெத்தியில பூச மாட்டான் நீர் இல்லாத நெற்றி பாலு சொல்லிருக்காங்க மனிதனாய் பிறந்த நமக்கு பகவான் கொடுத்த நெத்தி நிறைய திருநீர் இருக்கணும் ஆமா இப்ப தின்னார் பூஜை சின்ன பிள்ளையெல்லாம் வெக்கப்படுதாங்க ஆமா லேசா பொட்டு மாதிரி வச்சிருந்தாங்க அதனால அந்த காலத்தில நீர் இல்லன்னா உலகம் எல்லாம் பாலுன்ட்டான் திருநீரே அழியணும் ஆமா சிவனுடைய நாமத்தை சொல்லணும் இவன் கோயில பூரா அடைக்க சொன்னா அதானே நாட்டுல கோயில்ல சிவாலயமே பூரா மூட சொல்லிட்டான் ஆமா இப்ப 2 ஆண்டு வந்து கொரோனா ஊரடங்குல ஊடுனாங்க பத்தியில கோயில அதே மாதிரி அந்த காலத்திலே அரக்கம் போட்டேன் சட்டம் அவன் போட்ட சட்டம் தான் இப்ப போன வருஷம் முந்தின வருஷம் நடந்தது அப்பேற்பட்ட அசுர அரக்கனுடைய ஆட்சியில கோயிலுக்கே போக கூடாது என்று உலக மக்களுக்கெல்லாம் பிரயோஜனம் அடிச்சான் யாரும் தெய்வத்தை வணங்க கூடாது
சிவனை வணங்க நான் என்ன இருந்தா என்ன தேடி அரண்மனைக்கு வந்து என்ன கும்பிடுங்க. மாலை ஓடணும் எனக்கு வந்து மாலையை போடு, அபிஷேகம் நடத்தணும் எனக்கு அபிஷேகத்தை நடத்து, தீவாரண பண்ணணும் என்ன இருந்தா எனக்கு தீவாரணையை நடத்துப்பா அப்படின்னு இப்படி ஒரு ஆகாத சட்டத்தெல்லாம் அஜுர அரகம் போட்டுக்கொண்டே இருக்க எல்லாத்துக்கும் பெரியவன் சிவபெருமான் கைலாசத்திலிருந்தே பாத்துக்கிட்டு இருக்காரு. அவரை ஏமாத்த முடியுமா? பகவான் சிவபெருமான் பார கையில இருந்து ஏ அரக்கா நீ எவ்வளவு கொடுங்கோலாட்சி நடத்தணும் நடத்துடா, நடத்திக்கோ, உனக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு, உன் படுவச்சு வரும்போது நான் பாத்துக்கிட்டுதேன் அப்படின்னு ஆண்டவன் அந்த அரக்கனை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காரு. அன்று ஒரு நாள் ஆதி கையில வாசை இல்ல, ஆண்டவன் சிவபெருமான் வருணதேவனை வரவழைத்தார். சிவபெருமான் வருணவன யாரு? மலைக்கு அதிபதி. மலைக்கு அதிபதியான வருணதேவனை சிவபெருமான் அழைத்து ஏ வருணதேவா இந்த அரக்கம் போட்டிருக்க சட்டத்தை புறம் பாத்தியா? என்ன கும்பிடக்கூடாது பொல்லாத சட்டம் போட்டிருக்கான். நாட்டு மக்களுக்கெல்லாம் ஆறில் ஒரு கடமை என்ற ஆகாத சட்டம் போட்டிருக்கான். இவனுக்கு கட்டாயம் தண்டனையை கொடுக்கணும். உப்பு செஞ்சவன் உப்பு தின்னவன் தண்ணியை குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். இந்த அரக்கனுக்கு ஆகாத காலக்கெடு வந்துடுது. அப்பேற்பட்ட அரக்கனுடைய நாட்டில 12 வருட காலம் மழையே பெய்யக்கூடாது. அரக்க நாட்டுல மழையே பெய்யக்கூடாது, மழை தண்ணி இருக்க கூடாது அவன் நாடு முழுக்கும். ஒரே பஞ்சமாக்கணும் பாத்துக்கோ அப்படின்னு ஆண்டவன் சொல்ல அந்த வார்த்தையை காதில் கேட்டவர் தேவன் அந்த அரக்கனுட நாடதில நாடதில காலமல பொழியலைய கடிய பஞ்சம் வந்துடுத அடமலையும் பொழியலைய அங்க ஆகாத பஞ்சமையா ஐயா பருவமல பொழியலைய பொழியலைய அங்க பஞ்ச நாடா வந்துடுத பஞ்ச நாட வந்துடுத வந்துடுத உருண்ட வஞ்சம் ஆலங்களை தோற்ற வஞ்சம் ஐயா மறக்க நல்ல உருண்ட வஞ்சம் மன்னர்களை தோற்ற வஞ்சம் அது பக்க நல்ல உருண்ட வஞ்சம் பக்க நல்ல உருண்ட வஞ்சம் ஐயா பத்தாக்களை தோற்ற வஞ்சம் பூமிய தாவட்டுக்கு ஒப்படைத்த ஒண்ணு விளையும் பூமிய பொருஜைக்கு ஒப்படைத்த அரைக்கீரை பிடுங்கி உண்ணும் அறவேற வளப்பார் பிடுங்கி உண்ணு வளப்பார் முருங்ககீரை பிடுங்கி உண்ணு முருங்ககீரை பிடுங்கி உண்ணு